தூத்துக்குடி விமான நிலையத்தில் குடியரசு தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. தூத்துக்குடி விமான நிலைய இயக்குநர் சிவபிரசாத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பாதுகாப்பு பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து விமான நிலையத்தில் சிறப்பாக பணியாற்றிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இந்த விழாவில் விமான நிலைய பாதுகாப்பு பிரிவு ஆய்வாளர் உமாதேவி, விமான நிலைய எலக்ட்ரிக்கல் துறையின் துணை பொது மேலாளர் பிரான்சிஸ் சேவியர், கம்யூனிகேஷன் பிரிவின் உதவி பொது மேலாளர் பிரிட்டோ மற்றும் விமான நிலைய மேலாளர் ஜெயராமன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.